எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்லாக் பிரிக்ல எப்படி நம்ம வந்து அந்த கல்லை அடுக்கணும் அப்படிங்கிறதையும் அதில் சில தவறுகள் என்னென்ன பெரும்பாலும் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இன்டர்லாக் பிரிக்குன்னு சொல்லும் போதே நமக்கு தெரியுது அது வந்து நம்ம லாக் பண்ணி அந்த கல்லை வந்து நம்ம அடுக்கிக்கலாம். அதுக்கு வந்து எசவு வேலை அந்த மாதிரி எந்த சிமெண்ட் பூச்சி எதுவும் தேவை கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி இந்த கல்லை அடுக்கிற முறைன்னு பார்த்திங்கன்னா அந்த லாக்கிங்கில் ப்ரொஜெக்ஷன் மேலேயும் டிப்ரெஷன் அதாவது பள்ளமாக இருக்கிற பக்கம் கீழவும் வரணும். அந்த மாதிரி தான் அடுக்கணும். இதோ இங்கே பாருங்கள், இந்த கல்லை நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மேட்டு பகுதி வந்து நம்மளுக்கு மேலவும் இங்கே இருக்க பாருங்கள் இந்த மாதிரி பள்ளம் இந்த பகுதி வந்து கீழவும் வரணும். இப்படி தான் வச்சு இந்த கல்லை வந்து ரெண்டுத்தையும் இதில் இருக்க ப்ரொஜெக்ஷன் இதில் இருக்க பள்ளம் ரெண்டுத்தையும் சேர்த்து இப்படி வைக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சரிங்களா, இந்த கீழே இருக்கிற பள்ளம் வந்து இந்த ப்ரொஜெக்ஷனில் போயிட்டு லாக் ஆகிற மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி முறையில் தான் நம்ம வந்து கல்லை அடுக்கணும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லை அப்படியே உள்டாவாக அடுக்கிறாங்க. ப்ரொஜெக்ஷன் வந்து கீழே வர மாதிரியும் அந்த பள்ளமான பக்கம் வந்து மேல் பக்கம் வர மாதிரியும் அடுக்கிறாங்க. அப்படி அடுக்கும் பொழுது என்ன பிரச்சனை ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து அந்த உட்கார்ற இடத்துல இம்பேலன்ஸ் ஆகுங்க. ஒரு செவரில் 4-5 கல் இம்பேலன்ஸாக உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த செவரு எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நம்ம இன்டர்லாக் பிரிக் அப்படிங்கிறதே அதை லாக் பண்ணி அழகாக செட் ஆகிடும் அதுவே அப்படிங்கிறது தான் அதனோட பொருளே. ஆனால் அது வந்து நம்ம தலைகீழாக பண்ணி அந்த செவரு ஸ்டேபிளாக இல்லாமல் இம்பேலன்ஸ் ஆக்கி உபயோகம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அந்த கல் எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி அடுக்கணுன்னா அது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து கல் தலைகீழாக அடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம க்யூரிங்கு இல்லை தண்ணி மேலே படும் பொழுது அந்த சமயங்களில் என்ன ஆகும், அந்த பள்ள பகுதியில் போயிட்டு அந்த தண்ணி வந்து தேங்கிடும். சரிங்களா? அப்படி தேங்குற தண்ணி வந்து ரொம்ப நாளுக்கு அந்த இடத்துலையே வந்து தேங்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த இடம் வந்து அப்படியே அரிக்க ஆரம்பிச்சிடும் அந்த பள்ளத்தில். அதனால் வந்து நமக்கு அந்த கல்லோட ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல கல் வந்து அப்படியே பொறியாக மாறிடும் ரொம்ப நாள் தண்ணி அங்கே தேங்கி இருந்துச்சு அப்படின்னா. அதனால் கல்லோட ஆயுட்காலமும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது அந்த இடத்துல. சரிங்களா? அதனால் இன்டர்லாக் பிரிக்கை அடுக்கும் பொழுது எப்பயுமே ப்ரொஜெக்ஷன் மேலே வர மாதிரியும் அந்த குழியான பகுதி டிப்ரெஷன் பகுதி வந்து கீழே வர மாதிரியும் நம்ம வந்து அடுக்கணும். அடுத்து இன்னும் நிறைய பேர் என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கல்லும் இன்னொரு கல்லும் அடுக்கும் பொழுது அதாவது லாக் பண்ணும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துல சிமெண்ட் பால் வந்து ஊற்றிடுறாங்க, இல்லை அந்த சிமெண்ட் பேஸ்ட் மட்டும் அப்ளை பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2 கல்லையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறாங்க. அப்படி பண்ணுறது வந்து நமக்கு தேவையே இல்லை. அதுக்கு நம்ம இன்டர்லாக் பிரிக்கு தான் வாங்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதுக்கு வேறு ஏதாவது பிளாக்ஸ் நம்ம வாங்கி நம்ம வச்சுட்டு போயிடலாம். இதில் நமக்கு ஏற்கனவே லாக்கிங் சிஸ்டம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு கல்லையும் இன்னொரு கல்லையும் லாக் பண்ணால் அது வந்து ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆகிடும். அது வந்து அதில் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல எதுக்கு தேவையில்லாமல் சிமெண்ட் பாலை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிஜமாவே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த சிமெண்ட் பால் வந்து நம்ம அந்த இடத்துல அப்ளை பண்ணும் பொழுது என்னென்னா அது நமக்கு இன்னும் செலவு தான் அதிகரிக்கும். நமக்கு இயல்பாகவே தெரியும் சிமெண்ட்டுடைய தெர்மல் கண்டக்டிவிட்டி அதாவது வெப்ப கடத்து திறன் வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கல்லுக்கும் சிமெண்ட் பால் ஊற்றும் பொழுது என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு அவ்வளோ லேயர் ஒவ்வொரு கல்லுலையுமே வந்து அந்த சிமெண்ட் லேயர் வந்து ஃபார்ம் ஆகுது. அப்படி ஃபார்ம் ஆகும்போது என்னென்னா அது டெம்பரேச்சர் வந்து நமக்கு இயல்பாகவே நம்ம செம்மண் இன்டர்லாக் பிரிக் யூஸ் பண்ணும் பொழுது உள்ளுக்க வந்து வீட்டுக்குள்ளே ஒரு 3-4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அந்த வெப்பத்தை குறைச்சி கொடுக்கும். ஆனால் நம்ம சிமெண்ட் பால் ஊற்றி அடுக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வெப்பம் வந்து குறையாது. அப்படியே அது இயல்பாக வெளியில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கோ அதே தான் உள்ளுக்குமே இருக்கும். ஏன்னா அந்த சிமெண்ட் வந்து அந்த வெப்பத்தை சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணி நமக்கு வீட்டுக்குள்ளேயும் அதை விட்டுரும். ஸோ அதனால் வந்து அந்த டெம்பரேச்சரை வந்து குறைச்சி கொடுக்குற தன்மை வந்து நமக்கு இருக்காது. இது தேவையில்லாமல் இந்த செலவு கூட்டுற ஒரு செயலை நம்மளுக்கு அந்த செம்மண் இன்டர்லாக் பிரிக்கோடைய அட்வான்டேஜை நமக்கு குறைச்சி கொடுக்குற மாதிரி நம்ம அந்த பால் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், தேவையில்லாத ஒன்று அது ஏன் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதும் நிஜமாவே தெரியல. அதுவுமே நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கல்லோட டியூரபிலிட்டி என்ன, இந்த கல் டியூரபிளாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கல்லெல்லாம் வந்துட்டு நமக்கு காம்பவுண்ட் வால் கட்டுறதுக்கு தான் யூஸ் ஆகும். இதை வச்சு நீங்கள் வீடு கட்டியிருக்கும் போது இது வந்து உங்களுக்கு இந்த கல் வந்து லைஃப் வருமா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ட்ரெடிஷ்னலான முறையில் வீடு கட்டுறவங்க, அதாவது சுட்டக்கல்லை வச்சு வீடு கட்டும் பொழுது அந்த கல்லோட ஸ்ட்ரென்த்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லுடைய கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த், அதாவது சுட்ட கல்லுடைய கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 5லிருந்து 7 Nm² வரைக்கும் தான் இருக்கும். சரிங்களா? அதுவே நீங்கள் இன்டர்லாக் பிரிக் கல், ஒரு கல்லுடைய கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 13லிருந்து 15 Nm² வரைக்கும் இருக்குது. சரிங்களா? அதை விட இது டபுள் மடங்கு நமக்கு ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்குது இதனுடைய கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து. ஸோ இதனுடைய கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கல்லை விட இந்த கல்லுக்கான ஆயுட்காலம் வந்து நமக்கு அதிகமாக தான் வரும். சரிங்களா? அதனால நம்மளுக்கு வந்து இந்த கல்லை வச்சு கட்டினா ஆயுட்காலம் வராது அப்படிங்கிற டவுட் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். இந்த கல்லுடைய கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வச்சே உங்களுக்கு தெரியும் இந்த கல்லுடைய ஆயுட்காலம் வந்து நமக்கு கண்டிப்பாக அதிகமாக வரும் அப்படிங்கிறது. சரிங்களா? நம்ம அடுத்த பதிவில் வந்துட்டு நாங்கள் வீடு கட்டும் பொழுது அந்த முதல் லேயர்லேருந்து கல்லை எப்படி அடுக்கணும், அது பார்ட்டாக நம்ம எப்படி அடுக்கி அந்த ஃபினிஷிங் வரைக்கும் வந்தது அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவை நான் உங்களுக்கு பதிவேற்றுவேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.